முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்த நாளையொட்டி டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் 137வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் தலைநகர் டெல்லி ராஜபாதையில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே.சி. வேணுகோபால் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். இதேபோல் சென்னை கிண்டி கத்திப்பாரா சந்திப்பு பகுதியில் உள்ள நேருவின் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த படத்திற்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.